ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு முபஷிராஸ் ரெசிபி. சிக்கன் கிரேவி எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கை கொடுங்க. என்னோட வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் எல்லாம் வரும். உங்களுக்கு என்னோடய குக்கிங் வீடியோஸ் ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் பார்க்கலாம் இல்லையா. சிக்கன் கிரேவி எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். சிக்கன் கிரேவி செய்கிறதுக்காக முதல்ல ஒரு பாத்திரத்தில் 1/2 கிலோ சிக்கனை 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி தேவையான உப்பு ஆட் பண்ணி தண்ணியில் 3 தடவை நல்லா அலசி கழுவி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுதான் நான் காட்டிகிட்டு இருக்கேன், பாருங்கள். இப்போது சிக்கன் கிரேவி செய்கிறதுக்காக முதல்ல 1 கப் கெட்டியான தயிரை எடுத்து வச்சுருக்கிறேன். சிக்கனில் ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பை ஆட் பண்ணிவிட்டு கைவிடாமல் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க 2 நிமிஷம் வரைக்கும். சிக்கனில் தயிர் எல்லாம் எல்லா இடத்துலையும் சேரணும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு தயிர் சிக்கனில் சேருதோ அந்த அளவுக்கு கிரேவி ரொம்ப ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் வரும். இப்போது சிக்கனில் தயிர் எல்லாம் நல்லா சேர்ந்தாச்சு. இப்போ பிளேட்டை எடுத்து மூடி 1/2 மணி நேரம் வரைக்கும் சிக்கனில் தயிரை ஊற வச்சுக்கணும். இப்போ 1/2 மணி நேரத்துக்கு அப்புறமா எடுத்து கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் கிரேவி செய்கிறதுக்காக முதல்ல மசாலாஸ் எல்லாம் மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம். வாங்க பார்க்கலாம். மிக்ஸி ஜாரை எடுத்துக்கோங்க. 2 பெரிய சைஸ் அளவு தக்காளியை 4ஆக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தலை எடுத்து வச்சுருக்கிறேன். 50 கிராம் பாதாமை எடுத்து வச்சுருக்கிறேன். 3 காஞ்ச மிளகாவை எடுத்து பிளேட்டில் வச்சுருக்கிறேன். பிளேட்டில் இருந்து மிக்ஸி ஜாருக்கு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸி ஜாரோட முடிய நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம். 50 கிராம் பாதாம் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. கிரேவி கெட்டி ஆகிறதுக்கு தான் பாதாம் ஆட் பண்ணுறோம். அதனால் நீங்கள் உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். பாதாமுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி கூட ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இப்போது மிக்ஸி ஜாரோட மூடியை திறந்து பார்த்தோம்னா ஸ்மூத்தாக அரைச்சி வந்திருக்கு. இந்த அளவுக்கு அரைச்சிருந்தாலே போதும். இப்போது கிரேவி செய்கிறதுக்காக தாளிச்சிடலாம். அடுப்பில் கடாயை எடுத்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கோங்க. ஒரு பட்டையை 3ஆக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 2 பிரியாணி இலை, 5 கிராம்பு, ஏலக்காய் இருந்துச்சுன்னா 3 ஏலக்காயை எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் லைட்டாக வறுத்துக்கோங்க. அடுப்பை மிதமான சூட்லேயே இருக்கட்டும். 2 வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். கடாயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கைவிடாமல் கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் நிறம் பொன்னிறமாக மாறுற வரைக்கும் எண்ணெயில் நல்லா வதக்க விடணும். அடுப்பை ஸ்லோலையே இருக்கட்டும். இப்போது வெங்காய நிறம் பொன்னிறமாக மாறிடுச்சு. இஞ்சி பூண்டு விழுந்த ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சி இருந்தீங்கன்னா 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுந்து ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுந்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயில் நல்லா வதக்க விடணும். அடுப்பை ஸ்லோலையே இருக்கட்டும். இப்போது நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு விழுந்தோட பச்சை வாசனை போயிடுச்சு. அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மசாலாவை ஆட் பண்ணியாச்சு. கைவிடாமல் கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை ஸ்லோலையே இருக்கட்டும். மிதமான சூடில் 2 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கணும். சென்டரில் பபிள்ஸ் மாதிரி வரும், நல்லா கொதிப்பு வரும். அந்த ஸ்டேஜில் மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி கொதிப்பு வந்துருச்சு. மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு கைவிடாமல் கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை மிதமான சூடில் இருக்கட்டும். மிதமான சூடில் 2 நிமிஷம் வரைக்கும் கைவிடாமல் கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
கிரேவியில் மசாலாவோட நிறமாக மாறணும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பு மிதமான சூட்லேயே இருக்கட்டும். மிதமான சூடில் மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயில் நல்லா வதக்க விடணும். அடுப்பை ஸ்லோலையே இருக்கட்டும். சென்டரில் கொதிப்பு வரும், எண்ணெய் பிரிஞ்சு வரும், கிரேவியில் இருக்கிற தண்ணியே விட்டு வரும், அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும் மிதமான சூடில். இப்போ பாருங்கள், கிரேவியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வந்திருக்கு, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது சிக்கனை தயிரோடு ஊற வச்சுருக்குறோம் இல்லையா, சிக்கனை எல்லாத்தையும் கடாயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை மிதமான சூட்லேயே இருக்கட்டும். ஆட் பண்ணிவிட்டு கைவிடாமல் கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மசாலாவோட சிக்கன் சேரணும், அது வரைக்கும் மிதமான சூடில் 5 நிமிஷம் வரைக்கும் சிக்கனை வேக வச்சுக்கணும். சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் விட்டு வரும், அது வரைக்கும் வேகட்டும். சிக்கன்னா கைவிடாமல் கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சென்டரில் பபிள்ஸ் மாதிரி வரும். இப்போது பிளேட்டை எடுத்து மூடி மிதமான சூடில் 10 நிமிஷம் வரைக்கும் சிக்கனை வேக வச்சுக்கணும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பிளேட்டை திறந்து பார்த்தோன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. சென்டரில் பபிள்ஸ் மாதிரி கொதிச்சிட்டு இருக்குது. அங்கங்கே மசாலா எல்லாம் உருண்டை மாதிரி கெட்டியாக சேர்ந்து இருக்கும். கைவிடாமல் கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு மல்லித்தலையை சின்னதாக நறுக்கி பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். கடாயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு திராட்சையை 10 திராட்சையை கையில் எடுத்து வச்சுருக்கிறேன். லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ளேவர்ஸ் நல்லா இருக்கும். சாப்பிடும்போது ரொம்ப ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மிதமான சூடில் 2 நிமிஷம் வரைக்கும் சிக்கன் கிரேவியை வேக வச்சுக்கணும். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி 15 நிமிஷத்துக்கு அப்புறமா சிக்கன் கிரேவி இன்னும் கெட்டியாக ஆகிடும். சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. சிக்கன் கிரேவி ரெடி ஆயாச்சு. சிம்பிளான ரெசிபி, பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் கிரேவிக்கு சூப்பரான சைட் டிஷ் காம்பினேஷன் ரெசிபிஸ் எல்லாம் நான் சொல்கிறேன். ரோட்டிக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, இடியாப்பத்துக்கு, தேங்காய் பால் சாதத்துக்கு, கீ ரைஸுக்கு, ஜீரா ரைஸுக்கெல்லாம் சூப்பரான சைட் டிஷ் காம்பினேஷன். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே பிடிக்கும். எஸ்பெஷலாக குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பரோட்டாவில் ரோட்டிலலாம் சேர்த்து கொடுத்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போய் என்னோடய ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு புது வீடியோவில் புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.